அஸ்ஸலாமு அலைக்கும். அல்சியா சேனல். இன்றைக்கி அல்சியா சேனலில் என்ன பண்ணேன்னா, ஒரு கத்தரிக்காய், ஒரு 50 கிராம் பீன்ஸு, ஒரு உருளைக்கிழங்கு, கொஞ்சம் காலிஃப்ளவர் பூ, இது எல்லாத்தையும் மஞ்சள் பொடி உப்பு பொடி போட்டு லைட்டாக எண்ணெயில் போட்டு வடகம் பொரிக்கிற மாதிரி இப்படி பொரிச்சிக்கிட்டேன். இப்படி பொரிச்சிட்டு அரை மூடி தேங்காயை நம்ம ரொம்ப பால் எடுக்க வேண்டாம். அரை டம்ளர் கட்டியான தேங்காய் பால், அரை டம்ளர் தண்ணியான தேங்காய் பால். ஏன்னா நம்ம ஏற்கனவே காய்கறியெலாம் பொரித்தனால இது ஒரு கூட்டு மாதிரி பண்ண போகிறேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு என்ன வச்சுருக்கேன்? ரசம். இப்போ ரசம் பொட்டு வந்தோடனே இறக்கிறணும். ரசம் அது எப்பவும் மிளகு ஜீரகம் போட்டு தான் ரசம் வைப்பேன். அதுக்கப்புறம் சோறு சுட சுட வடிச்சாச்சு, சூடான சோறு. அதுக்கப்புறம் கொஞ்சம் மட்டன் கிரேவி. இதுதான் அல்சியா சேனலில் டுடே சமையல். இப்போ நான் இதை எப்படி பண்ணுறேன்னு உங்களுக்கு காட்டுறேன். இந்த ரச அடுப்பை ஆஃப் பண்ணிடும். அதுக்கப்புறம் ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் இந்த காய்கறி எல்லாத்தையும் நம்ம பொரிச்சு கிடைக்கும். இன்னொரு கடாய் அடுப்பில் வச்சுட்டேன் தாளிக்கிறதுக்கு. இந்த பொரிச்ச வருது பாருங்கள், இந்த எண்ணெயிலேயே நம்ம அதை தாளித்து விட்ருவோம். ஒரு சின்ன காலிஃப்ளவர் பூவை பிச்சு அதையும் பொரிச்சிருக்கேன். இது ஏற்கனவே பொரித்து எடுத்தனால நம்ம ரொம்ப தேங்காய் பால் ஊற்றக்கூடாது, தண்ணி ஆக்கக்கூடாது. தேங்காய் பாலை ரொம்ப தண்ணி ஆக்கக்கூடாது, ஏன்னா இது சீக்கிரம் வெந்துடும். பெரிய பல்லாரி 1, தக்காளி 2, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் புதினா மல்லி இலை, கருவேப்பிலை, மொத்த மசாலா இல்லாதவங்க சாம்பார் பொடி போடுங்க, வத்தல் பொடி. இப்போ இந்த பொரிச்ச எண்ணெயை அப்படியே ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு கருவேப்பிலை, வெங்காயம், நம்ம ஏற்கனவே உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், காலிஃப்ளவர் எல்லாத்துலேயும் நம்ம லைட்டாக மஞ்சள் பொடியும் உப்பு பொடியும் போட்டனால உப்பை கம்மியாக போடணும், நிறைய போட்டுறக்கூடாது. இப்போ இந்த மல்லி புதினாவை கட்டிப்பாலில் போட்டேன். இப்போ தேவையான அளவு உப்பு, ரொம்ப போடக்கூடாது, பார்த்துக்கிடுங்க, கம்மியாக போடுங்க. ஏற்கனவே காய்கறியில் உப்பு இருக்குது. இது நல்லா வதக்கணும். இதுலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போதும். சின்ன ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் போதும். காரம் உங்களுக்கு அதிகமாக தேவைன்னா நீங்கள் வத்தல் பொடி அதிகமாகவே போடுங்க. தேங்காய் அரை மூடி, நறுக்கிய தக்காளி. இதுக்கு ரசம் மட்டும் வச்சாலே போதும், ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிர் மோர் வச்சு சாப்பிடலாம். இதை நீங்கள் செய்து பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உப்பு இதை பொரிக்கும் போது உப்பு மஞ்சள் பொடி போட்டு தான் நம்ம விரவி பொரிச்சிருக்கோம். அதனால் நீங்கள் இப்போதைக்கு உப்பு போடும்போது கம்மியாக போடுங்க. குறைஞ்சாலும் கூட்டி போட்டுக்கிடலாம், கூட்டக்கூடாது. தேவையான அளவு வத்தல் பொடி. நான் எங்களுக்கு ஒரு ஸ்பூன் போடுறேன். நீங்கள் உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் அதிகமாக போட்டுக்கலாம். இப்போது இந்த மசாலா இருக்குல்ல, ஒரு ஸ்பூன் போதும். இவ்வளோ சொன்ன அளவுக்கு ஒரு ஸ்பூன் போதும். இதை விட 100 மடங்கு நீங்கள் கூட்டி வைக்கிறதா இருந்தால் இன்னொரு ஸ்பூன் போட்டுக்கிடுங்க. மொத்த மசாலா உங்கள்கிட்ட இல்லைன்னா சாம்பார் பொடி போடுங்க. பொரிச்ச எண்ணெயிலே நம்ம பொரிச்சாச்சு. அதுக்கடையில் கவுண்டர் டாப்பு க்ளீன் பண்ணிட்டேன். பாத்திரம் எல்லாம் கழுவி வெயிலில் வச்சுட்டேன். இப்போ இதை ஃபஸ்ட்டு ஒரு துணியை வச்சு துடைச்சிட்டேன். உடனுக்குடனே செய்யுங்க. அப்போ தான் சிங்கிலேருந்து எல்லாம் சுத்தமாக இருக்கும். அடுப்படியை நம்ம எப்போதுமே சுத்தமாகவே தான் இருக்கணும். மழை காலம் வெயில் நேரமாவது காஞ்சிரும். அப்படியே துடைச்சி எடுத்தாச்சு, க்ளீன் ஆகிட்டு. நியூஸ் பேப்பர் தான், இந்த துணியை வச்சு துடைச்சிட்டு நியூஸ் பேப்பரை வச்சு துடைச்சிடுவேன். இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம்? தண்ணியாக எடுத்த பால், தேங்காய் பால்,
காய்கறி ஏற்கனவே நம்ம பொரித்து எடுத்தனால பால் வந்து ரொம்ப தண்ணி ஆக்கிடாதீங்க. இப்போ இதை கொதித்தோடனே இதில் இந்த பொரித்த எல்லா காய்கறியும் போட்டுறணும். இன்றைக்கி நான் காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், பீன்ஸ் போட்டிருக்கேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் தான் நான் வைக்கிறேன். உங்களுக்கு கடலெண்ணெய் தேவைன்னா கடலெண்ணெய் வைங்க. ஆனால் தேங்காய் எண்ணெய் தான் டேஸ்ட் அதிகம். தேங்காய் எண்ணெயில் சமையல் பண்ணுறது தான் டேஸ்ட் அதிகம். நம்ம பொரிச்சு வச்ச காய்கறிலாம் போட்டுரும். ஒரு 10 நிமிஷம். அதுக்கப்புறம் நம்ம கட்டிப்பால் ஊற்றி அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இது ஒரு எல்லா காய்கறியும் போட்டு ஒரு தேங்காய் பாலில் ஒரு கூட்டு மாதிரி பண்ணியாச்சு. இந்த கட்டிப்பாலை ஒரு 10 நிமிஷம் கழித்து ஊற்றி அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இன்றைக்கி அல்சியா சேனலில் மழைக்கு ஏற்ற சமையல். வாழைக்காய் இருந்தால் வாழைக்காய் போடலாம். உங்களுக்கு என்ன காய்கறினா வாழைக்காய், கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, காலிஃப்ளவர், இத்தனை காய்கறியில் ஏதாவது ஒரு 3 காய்கறி போட்டு செய்யுங்க. பொரிச்ச எண்ணெயை வீணாக்க வேண்டாம். அது அப்படியே இதிலே ஊற்றி தாளிச்சிடலாம். நிறைய எண்ணெய் ஊற்றி பொரிக்க வேண்டாம். ஒரு 1/2 டம்ளர் எண்ணெயில் அப்படியே வதக்கி எடுத்துகிட்டு பொரித்து எடுத்துகிட்டு அதையே நீங்கள் தாளிக்க வச்சுருங்க. தேங்காய் பால்லையும் ஏற்கனவே தேங்காய் பால் சேர்க்குறனால எண்ணெய் அதிகமாக ஊற்ற வேண்டாம். உணவே மருந்து. அப்பப்போ நம்ம ஒவ்வொரு நாள் என்ன பண்ணணும், எது சேர்க்கணுன்ட்டு நம்ம சேர்த்துக்கிடணும். அதோட மழை காலம் ஆரம்பித்தனால கஷாயம் போட்டு குடிங்க அடிக்கடி. ரசம், மிளகு ரசம் வச்சாச்சு. சுட சுட சோறு, மட்டன் கிரேவி. இப்போ கட்டிப்பால் ஊற்றிரும். இதை சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் நம்ம வச்சு சாப்பிட்டுக்கிடலாம். நல்லாயிருக்கும். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இதுதான் அல்சியா சேனலில் டுடே சமையல். பாருங்கள், இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.